ரொம்ப நாளாக தூங்கிட்டு இருந்த மிக்ஸி ஜாரை ஒரு வழியாக ரிப்பேர் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். அதுலேயும் இதை ரெண்டையும் ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. டோல் ஃப்ரீ நம்பரை காண்டாக்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அதை நான் வாங்கிட்டு வந்தாச்சு. மிக்ஸி ஜாரெல்லாம் கழுவி கமுத்தியாச்சு. என் பொண்ணுக்கிட்ட கெஞ்சி கூத்தாடி அவளுடைய ஸ்கூல் பேக்கை கொடு அப்படின்னு சொல்லிவிட்டு அதையும் துவைச்சி காய போட்டிருக்கேன் அந்த வீக்கெண்டுக்கு. பன்னீர் செஞ்சு வச்சுருந்தேன். அதே மாதிரி வேர்க்கடலையும் வேக வச்சு வச்சுருந்தேன் ஈவினிங் ஸ்நாக்குக்கு. பன்னீரை உள்ளே வச்சுட்டு வந்துட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா வெளியில் போகணும் அப்படின்னாலே எதனாவது ஒன்று வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும் பசங்களுக்கு. ஸோ ஏற்கனவே சிப்ஸு பேக்கெட் வந்து காலியாகிடுச்சு. பேக்கெட் மட்டும்தான் இருந்தது. எனக்கு பிடிச்ச சில இயரிங்ஸ் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு இயரிங்ஸ் போடுறது ரொம்ப பிடிக்கும். இது எல்லாமே அண்டர் 30-35 அந்த ரேட்டு தான். இதில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.